சமையல் முடிச்சாச்சுங்க. எடுத்து வச்சுருக்கேன், பார்க்கலாம். பாத்திரம்லாம் தேய்ச்சி எல்லாம் கையில் எல்லாம் முடிச்சாச்சு. இது வந்து எடுக்க வேண்டியதுனா டிகாஷனுக்கு ஊற்றுறதுக்கு. மக்களே வாங்க, குக்கிங் என்னங்கிறத பார்க்கலாம். ஆவக்காய் ஊறுகாய், மணத்தக்காளி வெத்தல், இது தயிர் சாதத்தோடு சாப்பிட இதுவும் நல்லாயிருக்கும். மணத்தக்காளி வெத்தக்குழம்பு, பருப்பு ரசம், உட்ரசம் அள்ளி பருப்பள்ளி போட்டு, இது மோர் பீட்ரூட் பொரியல், சாதம். சிகப்பரிசி சாதம் தாங்க இப்போ சாப்பிட்றோம், உடம்புக்கு நல்லது. நாங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ், ஏன்னா அவங்களுக்கு அது செட் ஆகலை. அவங்க ஏஜ் வயசானவங்கனால அவங்களுக்கு அது ஒத்துக்கலை. சிகப்பரிசி சாதம் உடம்புக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப நல்லது சிகப்பரிசி. அது சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. பாருங்கள், எல்லாமே மெனு முடித்து பாத்திரங்களாக தேய்ச்சி கவுத்து எல்லாம் முடித்தாச்சு.